எல்லாருமே பிரியாணின்னு இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்ணால் கஸ்டமர்ஸும் வருவாங்க, அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நான் பண்ணுறது. எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுது 90s கிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் இந்த ஏரியாவில் எதுவுமே இல்லை. ஸோ அதால் ட்ரை பண்ணோம். ஸோ ட்ரை பண்ணி ஒரு 25 days தான் ஆகுது. ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் டல்லாக தான் போயிடுச்சு. ஏன்னா வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம ஒரு குவாலிட்டியாக டேஸ்ட்டாக ப்ளஸ் கொடுக்குறோம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரிய வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் 2 hours தான் இருக்கும், அதுக்குள்ளே வைண்ட் அப் பண்ணிடும். நாங்கள் சில கஸ்டமர்ஸை ஏமாற்றிருக்க மீன்ஸ் அப்படி இல்லை, அவங்க வரும்போது சாப்பாடு காலியாடும், பிரியாணி காலியாடும், அதுமாரி ஏமாற்றுறாங்களா அதிகமாக. நாங்கள் ஒரு பர் டே வந்து ஒரு 25 to 30 kgs போடுறோம். 3 pieces ப்ளஸ் எக் எல்லாமே கொடுக்குறோம். டேக் அவேக்கும் எந்த சார்ஜஸும் பண்ணுறது இல்லை. மெயினாக கஸ்டமர் மோட்டிவேஷன் தான் நம்மளுக்கு இது. நான் இந்த பக்கம் போயிட்டே இருப்பேன், டிஃப்ரெண்டாக இருக்கே பிரியாணி ட்ரை பண்ண முடியும். நல்லா இருக்கு. பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிருக்கு. மூங்கில் பிரியாணி சாப்பிட்டது இல்லை, இது புது அனுபவமாக இருக்கு. பிரியாணி எப்படி இருக்கு? வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. நம்ம சேனல் பேர்ல ஒரு டீஷர்ட் வச்சிருக்கேன், சீக்கிரமா கிவ் அவே கொடுக்கலாம்னு இருக்கேன். கிவ் அவேக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க. Pakoda boys first round Pakoda boys ஸோ ஹலோ வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இனி நான் வந்து பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம் வந்திருக்கேன். ஸோ சரியாக பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம் மெட்ரோக்கு அப்படியே கீழே தான் இருக்கிறேன். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு கடை வந்து கூட்டமாக அப்டேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ வண்டி அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அந்த கடை சொல்லி அப்படியே நிறுத்திட்டு செக் பண்ணி பார்த்தா பிரியாணிங்க, மூங்கில் பிரியாணி இந்த கடையில் போடுறாங்க. ஸோ மூங்கில் பிரியாணி நம்மளும் நிறைய இடத்துல பண்ணுவோம். இந்த 2 கடையில் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து நம்ம மண்ணடியில் ஒன்று பண்ணியிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஈசிஆரில் நம்ம தெளிப்பனோட நெல்வரவு பிரியாணி ஐகார்டில் தரேன், பார்த்துக்கோங்க அந்த பிரியாணி கடை. சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா மூங்கில் பிரியாணி அவங்க தான் பண்ணுறாங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ், அதாவது 99 ரூபாய்க்கு வந்து மூங்கில் பிரியாணி. அது மாதிரி இந்த பார்சல் சார்ஜஸ் அதெல்லாம் எதுவும் இல்லை. எக் வச்சு அழகாக நறுக்குன்னு ஒரு பிரியாணி கொடுத்துருக்காங்க. அண்ட் மூங்கில் பிரியாணி 2 விதமாக பண்ணுவாங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த தம் வச்சு ஒரு 3/4 குக்கிங் பண்ணிட்டு தம் வைப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அது 3/4 குக்கிங் வச்சுட்டு நம்ம அந்த சார்கோல் மாதிரி இந்த நெருப்புல போட்டு இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நெருப்புல போட்டு அது தட்டி அப்புறம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி 2 மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தம் போடுறதுங்க, அதாவது வாட்டரில் போட்டு பாயில் பண்ணி தம் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டைலில் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து 3/4 பதம் குக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுற ஒரு மெத்தட் தான் இது. நேரம் உள்ள போவோம், டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல, எப்படி இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அண்ட் பப்ளிக் நிறைய பேர் சாப்பிட்டு இருக்காங்க. அண்ட் ஓனர்ஸ் இருக்காங்க. ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய கேங் சேர்ந்து நடத்துது. அவங்கள்ட்ட பேசுவோம், நானும் சாப்பிட்டு எப்படி சொல்றேன். வாங்க வீடியோல போலாம். பிரதர்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். உங்க பேர், உங்க 2 பேர் சொல்லுங்க. மை நேம் இஸ் லியோனோ. அப்துல் ரபி சார். ஸோ கடல் பேர் பார்த்தீங்கன்னா மூங்கில் பிரியாணி. இது நம்ம நேம்னா வைக்கல, ஜஸ்ட் ஒரு பேம்பு பிரியாணி அந்த கான்செப்ட்ல தான் இருக்கு. எல்லாருமே பிரியாணின்னு இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்ணால் கஸ்டமர்ஸும் வருவாங்க, அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நான் பண்ணுறது. ஆனால் இந்த வேலைக்கு எந்த மூங்கில் அதனால தான். பட் டேஸ்ட் வைஸில் நல்லா இருக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்க. ப்ளஸ் நம்ம ஒரு 3 pieces ப்ளஸ் எக் எல்லாமே கொடுக்குறோம். டேக் அவேக்கும் எந்த சார்ஜஸும் பண்ணுறது இல்லை. மெயினாக கஸ்டமர் மோட்டிவேஷன் தான் நம்மளுக்கு இது. ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் இந்த ஏரியாவில் எதுவுமே இல்லை. ஸோ அதால் ட்ரை பண்ணோம். ஸோ ட்ரை பண்ணி ஒரு 25 days தான் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு அரௌண்ட் a month ஆக போகுது, அவ்வளோதான். ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது பப்ளிக்கோட வரவேற்பு எப்படி இருந்துச்சு? இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு தாட் வந்தது? நாங்கள் டு பி ஃப்ராங்க் வந்து ஒரு ஆன்லைனில் பார்த்து தான் பார்த்தோம். சரி நம்ம ஏன் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இது. குட்டியாக அதை பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் டல்லாக தான் போயிடுச்சு. ஏன்னா வந்து கஸ்டமருக்கு வந்து தெரிய வரணும் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் நம்ம ஒரு குவாலிட்டியாக டேஸ்ட்டாக ப்ளஸ் கொடுக்குறோம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரிய வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மேக்ஸிமம் 2 hours தான் இருக்கிறோம், அதுக்குள்ளே வைண்ட் அப் பண்ணிடும். நாங்கள் ஒரு பர் டே வந்து ஒரு 25 to 30 kgs போடுறோம். அவ்வளோ போகுது. ஸ்டார்டிங் வயசில் பார்த்தீங்கன்னா 5 kg தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் அது அப்படியே 10 kg ஆச்சு, 20 kg ஆச்சு, 25, இப்போ 30ல் வந்து நிற்கிறோம். 25 daysல ஆயிடுச்சு. நாங்கள் 25 kgs அது மாதிரி அந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒன் டே கூட மிச்சம் எடுத்துமே எடுத்து முடியல, வேஸ்ட் ஆனது இல்லை. நாங்கள் சில கஸ்டமர்ஸை ஏமாத்திருக்க மீன்ஸ் அப்படி இல்லை, அவங்க வரும்போது சாப்பாடு காலியாடும், பிரியாணி காலியாடும், அதுமாரி ஏமாற்றுறாங்களா அதிகமாக. அப்படி பண்ணினா தான் நாங்கள் ஒரு நாளுக்கும் 2 kg 5 kg அப்படி ஏற்றிட்டு போவோம். எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணது 90s கிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். நாங்கள் எல்லாமே ஒரே காலேஜில் படித்தவங்க தான். மோஸ்ட் ஆஃப் எல்லா காலேஜ் இவர் வந்து எங்களோட ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். இவர் எல்லாமே மீங்கிள்ஸ் ஆகி பண்ணுறது தான். 99 கொடுக்கறது எப்படி? ஓகேவா, கட்டுப்படியா இருக்கா? ஓகே அவ்வளோதான். நம்ம கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவ்வளோதான். இன்க்ளூடிங் பேக்கிங் சார்ஜஸ் எல்லாமே அந்த 99ல நம்ம கவர் ஆகணும். ப்ளஸ் நம்ம குவாலிட்டியாக கொடுக்குறோம். ஆமாம், எல்லாமே சேர்த்து நம்மளுக்கு ஒரு பர் டேக்கு அவ்வளோதான் நிற்கும் அது. ஸோ ஃபர்தராக இன்னும் இன்க்ரீஸ் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஜாலியாக பண்ணுறாங்க. ஆமாம், ஜாலியாக பண்ணுறது தான். சேலரிக்கலாம் ஏதோ பண்ண போகிறோம் வெளியே போயிட்டு ஏதோ கம்பெனியில். பட் இப்படி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, என்ஜாய் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு எல்லாரும் வளரலாம். இப்போதைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற போடுறதால நாங்கள் வந்து இது ஒரு எடுத்து பண்ணுறோம். டைமிங் போட்டு ஒரு சில 2 ஸ்டாஃப் வச்சு நாங்கள் பண்ணுறோம். குக்கிங்க்கு மாஸ்டர் வச்சு நாங்கள் பண்ணுறோம். அது தனியாக. ஷாப் என்ன டைம்லேருந்து இருக்கும்? இது வந்து நாங்கள் 11:30க்கு வருவோம். 11:30 to 12 between அந்த டைமில் வந்து நாங்கள் செட்டப் அரேஞ்ச் பண்ணிடுவோம். ஸோ மேக்ஸிமம் 2:30 தான் இருக்கும். அதுக்குள்ளே ஃபினிஷ் ஆகிடும். 2:30 கரெக்டாக இருக்கும். 12 to 2:30 மேக்ஸிமம் ஃபினிஷ் ஆகிடும். வந்து ஒரு பயத்திலே வந்தோம், வெள்ளிக்கிழமையாச்சு ஓடுமான்னு சொல்லிட்டு. ½ hour முன்னாடியே எனக்கு பிஃபோர் எனக்கு காலி ஆகிடுச்சு. ஒரு வாட்டி 2 o'clock காலி ஆகிடும். ஒரு வாட்டி அது
அதுக்கப்புறமா கஸ்டமர் வரவங்க கேட்டு போயிடுவாங்க. கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ப்ரோ உங்கள் ஷாப்போட லொக்கேஷன் எந்த இடத்துல சரியாக இருக்கும்? லேண்ட்மார்க்கோட அரும்பாக்கம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் கீழே. ஓகே, மெட்ரோ கீழே. ஆமாம். ஸோ இது எங்கேயுமே நீங்கள் தேடவே தேவையில்லை. மெட்ரோ ஸ்டேஷன் மெட்ரோ ஸ்டேஷன் கீழே முடிஞ்சிச்சு. ஆமாம், ஐஓபி பேங்கோட மேபி ஃபியூச்சரில் போட்டிருக்கோம். ஃபியூச்சரில் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலான்னு ஸ்டோர்ஸாகவே கண்டிப்பா. ஏன்னா இங்க ஹிட் ஆயிடுச்சுன்னா எல்லாருக்குமே ஹிட் ஆகும். கண்டிப்பா. இவங்களே கேட்கறாங்க வேற எங்க கடை போட்டிருக்கீங்க, அது கொஞ்சம் மோட்டிவா இருக்கு. அவ பண்ண தோணுது, பண்ணலாமே, தப்பு இல்லையே. ஃப்ரான்ச்சைசி பதில் நீங்களே ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஆளுக்கு ஒரு ஷாப் எடுத்து பண்ணுங்க. அவ்வளவுதான் ஜி. நாங்கள் 40 ஆர்டர்ஸும் எடுத்து பண்ணுறோம். ஆனால் பேக்கேஜ் கம்மியாக தான் பண்ணுறோம். 750 to 800 தான் பண்ணுறோம். சிக்கன் மட்டன் ரெண்டுமே பண்ணிடுங்க. ஆமாம், ரெண்டுமே பண்ணி கொடுப்போம். ஸோ இப்போதைக்கு நம்ம யாரும் கீழே பண்ணுங்க. பண்ணலாம். ஆனால் வந்து கஸ்டமர் அந்த ரேட்டுக்கு வந்து நம்மளுக்கு போட்டு அது செட் ஆகாது. போடணும்ல. ஆமாம், இல்லை 150 போடலாம், நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். கஸ்டமர் வந்து இந்த பீஸை எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது நம்மளால அந்த பண்ண முடியாது. அது இது வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. மட்டன்ன்றது ஒரு வீட்டில் ஒருத்தர் சாப்பிடுவாங்க. சிக்கன் வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. அது எல்லாரும் சாப்பிடுறது. ஸோ அதால் வந்து இது பெஸ்ட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. ஃபியூச்சரில் நீங்கள் சொன்னது வேணால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். மேபி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அவர் உங்கள் ஃப்ரெண்டு தான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி. நானும் சாப்பிட்றேன் எப்படின்னு சொல்கிறேன். பேர் மதன், நான் மாதவரம். நான் இந்த பக்கம் போயிட்டே இருப்பேன். டிஃப்ரெண்டாக இருக்கே பிரியாணி ட்ரை பண்ண ப்ரோ, நல்லா இருக்கு. அதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே தான் பார்க்குறேன். ஒர்த்து ப்ரோ, எல்லாமே ஒர்த். இல்லை எல்லாமே நல்லா இருக்கு. பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிருக்கு. இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்தேன். அப்போ வரப்ப இந்த வழியாக நடந்து போகிறப்ப இதை பார்த்தேன். மூங்கில் பிரியாணி சாப்பிட்டதில்ல, இது புது அனுபவமாக இருக்குது. பிரியாணி எப்படி இருக்கு? வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸா? என் ஃப்ரெண்டுங்க தான். ஒருத்திக்கிட்ட கூட ஒரு ரூபா கூட இல்ல. நீங்க தான் எல்லாரும் ஸ்பான்சரா? நான் மீனாலே அவங்க தான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பிரியாணி நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கா? ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கு, ட்ரை பண்ணுங்க. 100 ரூபீஸ் வருது. வரலாம். நான் இப்போ இந்த ரோட்டில் போகும்போது மூங்கில் பிரியாணி வந்து சாப்பிட்டு பார்ப்போம்னு சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. 99 ரூபாய்க்கு வருது தானே? ஆமாம், ஒருத்தர். ஸோ மக்களே ஃபைனலாக நம்ம ஃபுட் ரிவ்யூ போட்டு வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் நண்பன் வினோத் வந்திருக்கான். ஏன்னா வீடு பக்கத்தில் இருக்கனால கூப்பிட்டனையும் நண்பன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டான். என்ன மச்சான், லாஸ்ட்டாக லஸ்ஸி வீடியோவில் பார்த்துருப்பீங்களா ஒன்று லஸ்ஸி சேலஞ்ச் பண்ணல வந்தான் வினோத். சாப்பிடலாமா? ஸோ நீ மூங்கில் பிரியாணி இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணுறியா? ஆக்சுவலாக பேம்பு பிரியாணி 2 மெத்தட், அதை நான் இன்ட்ரோலையும் அதான் சொன்னேன். ஒன்று வந்து ஸ்டீம் பண்ணி பண்ணுவாங்க, இதை இவங்க பண்ணுறாங்க இந்த மாதிரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பில் போட்டு எடுக்கிறது. அது நெருப்பில் போடுறது வந்து பெரிய ரெஸ்டாரண்ட்ஸில் வந்து பண்ணுவாங்க. சின்ன கடைகளால் பண்ண முடியாது, பிகாஸ் ரோட்டு கடையில் வச்சு அதை பண்ணவே முடியாது. அதுதான் அதில் முக்கியமான விஷயம். வெயிட் பண்ண மாட்டாங்க, காஸ்ட் வைஸ் அதிகமாகும், நேரம், லொக்கேஷன் சரியாக வேணும். இதெல்லாம் தான் நீ சொல்கிற மாதிரி பண்ண முடியும். இது வந்து ஓகே, இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஸ்டைல்னு வச்சுக்கலாமே, ஒரு ஸ்ட்ரீட் ஸ்டைல் மூங்கில் பிரியாணி அந்த மாதிரி. ஸோ எல்லாரும் சாப்பிட்ற ப்ரைஸில் 99 ரூபீஸ் தராங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வருதுங்க. ஒரு லெக் பீஸு, நார்மல் பீஸ், இது வெறும் எலும்பு தான் இருக்கு. நார்மல் பீஸ் ஒன்று, ஓகேவா? ஸோ 2 பீஸ் வருது. அண்ட் ஒரு முட்டை கொடுத்துட்றாங்க. அண்ட் ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், ஒரு நம்ம சென்னை ஸ்டைல் பிரியாணி மாதிரி தான் இருக்குது ஆல்மோஸ்ட். ஸோ எப்படி இருக்கு பார்ப்போம். இங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரைத்தாவும் பிரிஞ்சாலும் கொடுத்துருக்காங்க, 2 கொடுத்துருக்காங்க. ஆரம்பிக்கலாங்களா? ஃபர்ஸ்ட் ரைஸ், ஃபர்ஸ்ட் ரவுண்ட். ரொம்ப ஸ்பைசி இல்லாமல் ஸ்பைஸ் இல்லாமல் ரொம்ப ஸ்பைஸ் இல்லை சார், ரொம்ப மீடியமாக போட்ட மாதிரி இருக்கு. நம்ம சென்னை சைடில் வந்து ஒரு மீடியமான ஒரு காரத்தை நம்ம எதிர்பார்ப்போம். இங்கே இந்த மாதிரி காரம் இல்லை. மசாலா கொஞ்சம் வந்து பால்டாக இருக்குது, கரெக்டாக சொல்லணும்னா. இந்த சட்டல் பிரியாணின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரில. என் கூட சேர்ந்து நீ என்ன மாதிரியே சாப்பிட ஆரம்பிச்சு வச்சான். நார்மல் தானே, ரொட்டீன் தானே. ரொட்டீன் தான். நீ சாப்பிட்றது வந்து போன்லெஸ்ல போட்டு அது நீ சாப்பிட. அடுத்த ரவுண்டு ஓகே. இப்போ ரைத்தா வித் இதோட போயிடுவோம். ரைத்தா அண்ட் பிரிஞ்சால் ஓகே, ஒரு ரவுண்டு ஓகே. இப்படி சாப்பிட்டா நம்ம ஊர் பிரியாணி மாதிரி, சென்னை பிரியாணி மாதிரி. அண்ட் மகளே உங்க எல்லாம் சொல்லணும்னு நினச்சேன், நம்ம சேனல் பேரில் ஒரு டிஷர்ட் வச்சிருக்கேன். சீக்கிரமாக கிவ் அவே கொடுக்கலான்னு இருக்கேன். கிவ் அவேக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாதிரி பின்னாடி இருக்க பிரிண்ட் பாருங்க. ஸோ இந்த மாதிரி போட்டிருக்கேன். அண்ட் இங்கே பக்கோடா பாய்ஸ், இந்தியன் ஃபுட் பிளாகர், சென்னை ஃபுட் பிளாகர்னு போடலான்னு பார்த்தேன். சரி கொஞ்சம் இந்தியாவே எடுத்துக்கலாம், சென்னை மட்டும் எடுத்துக்கிட்டா ரொம்ப சின்னதாக இருக்கும். டெல்லி போகிறோம், டெல்லி எல்லா ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி மொத்தம் இந்தியாவே வலிச்சிருக்கேன். கறியோட போட்டு சாப்பிடலாம். ஆமாம், எஸ். கம் கம் கம். இந்த உனக்கு சின்ன கறி. நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ரோ, உங்கள் பேர் ப்ரோ? வினித். சூப்பர் சூப்பர். எப்படி இருக்கு? சாப்பிடலாம். மசாலா மட்டும் கொஞ்சம் லிமிட்டாக இருக்க மாதிரி இருக்குல்ல. மேபி மூங்கில் பிரியாணி அப்படி தான் செய்வாங்க போல, நம்ம தெரியல. தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. ஸோ மக்களே, ஆமாம் அது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. ஸோ மக்களை சப்போர்ட் பண்ணுங்கப்பா. அடுத்து நம்ம பீஸோட ட்ரை பண்ணிடுவோம். எங்கே மச்சான் உன்னோட பீஸ் சாப்பிட்டே போல? அங்கே தான் இருக்கு. எங்கே நல்லா பீஸை பாருங்க, அல்டிமேட் ஜூஸியாக இருக்குல்ல பார்க்கவே. இப்போ ரைஸ் அள்ளி ஒரு மேலே வச்சுட்டு லெக் பீஸ் பிரியாணி நம்ம சாப்பிட போகிறோம். கீழே விழுந்துடும் நினைக்கிறேன். இருக்கு, ட்ரை பண்ணுவோம். கறி விழுந்துச்சுல, கீழ் பக்கம் இருக்க கறி வந்து தானா விழுந்துருச்சு, நல்லா குக்காக இருக்கு. ஆமாம், கறி சூப்பராக இருக்கு. மேல் பக்கம் இருக்க கறி வந்து என் வாய்க்குள்ள போயிடுச்சு. நல்லா இருக்கு, கறி சூப்பராக இருக்கு மக்களே. எல்லாருமே சாப்பிடலாம், யாருமே குறை சொல்ல முடியாது. வயிற்றுக்கு கேடாக இருக்காது, பிளேனாக இருக்கனால சில நேரத்தில் வந்து காரம் ரசி. அதே மாதிரி நீங்கள் எனக்கு சென்னை ஸ்டைல் தான் ரொம்ப பிடிக்கும், எனக்கு அதுதான் வேணும்னா நீங்கள் வேற எங்கேயா ட்ரை பண்ணிங்க. எப்போவுமே இந்த மாதிரி வித்தியாசமாக போகிறதையும் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணலாம், பிகாஸ் நல்லா பண்ணுவாங்க, நல்லா பண்ணுறாங்க. ஸோ வெங்காயம் வித்து முட்டை ஓகே. எஸ், ஒரு ஆல் த ஓவர் சொல்லணும்னா
ஒரு நல்ல பிரியாணி மூங்கிலோட அரோமாவை தாண்டி அந்த மூங்கில சர்வ் பண்றது தான் வந்து ஆக்சுவலா இதோட ஒரு சூப்பர் ஸ்டைல்னு சொல்லலாம். மூங்கிலோட அரோமா ரொம்ப உங்களுக்கு எடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு மைல்டா லைட்டா இருக்கும் ஒரு மூங்கிலோட அரோமா இருக்கு தவிர ரொம்ப பெரிய அரோமா கிடையாது. பட் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு. ரொம்ப ஸ்பைஸ் இல்லாம லேடிஸ் கிட்ஸ் எல்லாம் சாப்பிடணும்னா கண்டிப்பா ஒரு ஒர்த்தான பிரியாணியா இருக்கும். அண்ட் ஒரு மூங்கில பார்க்க ஒரு லுக்ல இருக்கும். நீங்க மூங்கிலோட வாங்கிட்டு போலாமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏதாவது ஓகே சொன்னார்னா இந்த மூங்கில் டப்பாவோட என்ன காஸ்ட் வரும் அப்படின்றத நான் சொல்றேன் பார்சலுக்கு. பட் பார்சல் நார்மல் கவர்ல எதுவுமே மாற்றி தர்றாங்க. ஸோ இது மாதிரி 2 ஆப்ஷன் பண்ணுறாங்க. எல்லாமே 99 ருபீஸ்க்கு ஒரு ஃபிளாட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ட்ரை பண்ணீங்க பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்றத வந்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மக்களே இதோட வீடியோ முடிஞ்சு வந்து சாப்பிட்டோம் பிரியாணி எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து அந்த காஸ்ட்டுக்கு ஏற்ற ஒர்த்து கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் ரொம்ப ஹைப்டாகவும் கேட்டிங்கன்னா ஹைப்பும் பண்ண மாட்டேன். பட் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாமான்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஒரு வித்தியாசமான பிரியாணி ஒரு மூங்கில் ஃப்ளேவரில் ஒரு மாதிரி எப்படி சொல்றது மசாலா சட்டிலாக ஒரு பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். முக்கியமாக கிட்ஸ் லேடிஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிகாஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப காரசாரமாக இருக்காது, மைல்டாக இருக்கனால நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்ட் இன்னொன்று வந்து ரொம்ப நாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்டே கேட்கணும்னு நினைச்சேன், மறந்து போச்சு. லாஸ்ட்டாக தான் கேட்குறேன், சாரி. அண்ட் இந்த ஷாப் இருக்க லொகேஷன் சரியா வந்து பாத்தீங்கன்னா அரும்பாக்கம் மெட்ரோல இந்த ஷாப் இருக்கு. அரும்பாக்கம் மெட்ரோக்கு கீழே தான். ஆயினா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அந்த ஜிபி ரோட் எஸ் ஜிபி ரோட் வீடியோ போடுற மக்களே பார்த்துக்கோங்க. ஆமா, தேங்க்யூ ஸோ மச் அண்ணா. முன்னாடி ஈசிஆர்ல அந்த மாதிரி இடத்துல பண்ணாங்க. இப்போ வந்து சிட்டிக்குள்ளேயே வந்து அரும்பாக்கத்திலேயே போட்டுக்கிறாங்க. ஸோ வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ டில் தென் ஸ்டே இந்த வாய்ஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நட்புடன் பகோடா பாய்ஸ். 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தானா என் மூலதானா